Hi friends, welcome to Anandi Pandian channel. இன்னைக்கு ஒரு unboxing வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த ஆர்டர் வந்து நான் மீஷோவில் தான் போட்டேன். நான் லீவில் நிறைய மீஷோவில் கொரோனா டைமில் ஆர்டர் போட்டேன். எல்லா திங்ஸும் ஓரளவு நல்லா இருந்தது. நான் அதிகமாக வந்து கிச்சன் ஆர்கனைசர் தான் அதிகமாக வாங்கினேன். அந்த மாதிரி திங்ஸ்லாம் எல்லாமே ஓரளவு நல்லா இருந்தது. ட்ரெஸ்ஸும் 2-3 ஆர்டர் போட்டேன். அதுவுமே நல்லா இருந்தது. இந்த மூடியெல்லாம் பார்க்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இது என்ன பாக்ஸ்னு. இது ஸ்பைசஸ் பாக்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ இதை வெளியில் எடுக்கலாம். இதுக்கு முன்னாடி நான் 2 ரோ உள்ளதும் வாங்கியிருந்தேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஃபஸ்ட் ரோவில் டெய்லியும் யூஸ் பண்ணுற கடுகு, மிளகு, ஜீரகம்லாம் வச்சுருந்தேன். செகண்ட் ரோவில் கறிக்கு சமைக்கிற பட்டை, சோம்பு, கிராம்புலாம் வச்சுருந்தேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இப்போ கீழே அதை செட் பண்ணிட்டா அந்த அடியில் உள்ள ஸ்டாண்ட் அதை செட் பண்ணிட்டா தான் சுற்றும் போது நல்லா சர்க்கிளாக சுற்றி வரத்துக்காக கொடுத்துருக்காங்க. பாருங்கள், நல்லா அழகாக சுற்றி வருது. எந்த பாக்ஸ் தேவையோ அந்த பாக்ஸை நம்ம எடுத்துக்கலாம். பாக்ஸும் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தது. மூடியும் நல்லா பார்க்கவே நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தது. ரொம்ப இந்த பாக்ஸ் வந்து ஆசையாக நான் ஆர்டர் போட்டேன். எப்போ வரும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் என்னுடைய ஆசை நிராசையாக ஆயிடுச்சு. ஒரு ரோலையும் 8 பாக்ஸ் இருக்குது. மொத்தம் 24 பாக்ஸு. முன்ன வாங்கினது 16 இருந்தது. இப்போ 24 வாங்கினா எல்லா பொருளுமே இதிலே வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஆர்டர் போட்டேன். இதில் ஒரு மிஸ்டேக்காக ஆயிடுச்சு. வாங்க அந்த மிஸ்டேக் என்னன்னு லாஸ்ட்டில் சொல்கிறேன். ஒரு பாக்ஸில் 100 கடுகு, 100 ஜீரகம் கொட்டலாம். அந்த அளவு இந்த பாக்ஸ் இருந்துச்சு. ஒரு மாதத்துக்கு தேவையான பொருள்லாம் இதில் கொட்டி வைக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. வாங்க அது என்ன மிஸ்டேக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், நான் காட்டுறது உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். அந்த இடத்துல லைட்டாக உடஞ்சிருக்கு. இதை ஒட்டிட்டு யூஸ் பண்ணலான்னு பார்த்தேன். ஆனால் இதோட ரேட் வந்து அதிகமாக இருந்துச்சு. இவ்வளோ ரேட் போட்டு வாங்கி எதுக்கு ஒட்டிட்டு உடஞ்சதை நம்ம யூஸ் பண்ணணுன்னு ரிட்டன் போட்டுட்டேன். ரேட் வந்து நான் ஆர்டர் போட்டபோது 669 ரூபான்னு போட்டேன். சரி இது உடஞ்சிருக்கு ரிட்டன் போட்டுட்டு மறுபடியும் ஆர்டர் போடலான்னு பார்த்தேன். இப்போ 696 ரூபாவாக ரேட்டு ஏறிடுச்சு. பாருங்கள், பார்க்க ஆனால் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்தது, நல்லா இருந்தது, ஸ்ட்ராங்காகவும் இருந்தது. நீங்களும் இந்த மாதிரி ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக பொருளை செக் பண்ணி நல்லா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.